நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து போல ஒரு அற்புதமானவர் இல்லை. ஒடிஞ்சு போன உன்னுடைய வாழ்க்கையை கொடுத்துப்பார். ஒடிஞ்சு போன உன்னுடைய எதிர்காலத்தை நீ அவரிடத்துல கொடுத்துப்பாரு. கீழே விழுந்து போன உன் எதிர்காலத்தை, உன் வாழ்க்கையை அவரிடத்துல கொடுத்துப்பாரு. அவர் சரி பண்ணி அந்த வாழ்க்கையை கட்டி தலையை நிமிர செய்கிறவராக இருக்கிறார். நான் விசுவாசிக்கிற இந்த வார்த்தைகளுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு திருப்புதலை கொண்டு வரும்னு சொல்லி நான் விசுவாசிக்கிற இந்த வார்த்தைகள் உன்னுடைய ஹிருதயத்துக்குள்ள ஆழமா பதியும்படி நான் விசுவாசிக்கிற இந்த வார்த்தைகள் உனக்கு நன்றாய் புரிந்து இனி இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு வேணும் என்கிற தாகத்தையும் ஒரு ஆசையும் அனல் மூட்டும் நான் விசுவாசிக்கிறேன். இந்த விசுவாச வார்த்தைக்குள்ள நீ வரும் பொழுது, இயேசு இடத்துல உன் ஹிருதயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையும் நீ அர்ப்பணிக்கும் பொழுது, அவர் சுவையான வாழ்க்கையாய், நல்ல வாழ்க்கையாய், நல்ல நன்மைகள் நிறைந்த வாழ்க்கையா அவர் மாற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை சகோதரனே.